சென்னை ஊருக்குள்ள என்ட்ரி ஆயிட்டேன். இனி என்ன நடக்க போகுதுங்கிறத மட்டும் பாருங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்றேன், வீடியோ எண்ட்ல பாருங்க, உங்களுக்கே புரியும். சென்னையில நமக்கு ஒரு டீம் அவார்டு கொடுக்க போறோம்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு டிக்கெட்லாம் எடுத்துட்டு ட்ரெயினுக்கு போனா சரியான கூட்டம். அப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு வழியா அந்த சரியான கூட்டத்திலேயே ஒரு சில நல்ல உள்ளங்கள் மூலம் எங்களுக்கு உட்காரதுக்கு சீட்டு கிடைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரத்துல எல்லாம் பக்கத்துல படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு என்னன்னா தூக்கமும் வரமாட்டேன்ட்டு மேல வேற பசங்க படுத்திருந்தானுங்க. அவனுக்கு கீழே விழுந்துடக்கூடாதுன்னு அவங்களே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்படியும் ஒருவேளை கண்ணை மூடி பாட்டு கேட்டு இருந்தாலும் பக்கத்து தண்டவாளத்துல சொயின்னு ட்ரெயின் போய் பயமுடுத்தி விட்டு இருந்துச்சு. இது நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அப்புறம் சென்னை வந்துருச்சு. சென்னையில் இறங்கணும்னு ஒரு நல்ல ரூமாக எடுத்து படுத்து தூங்கலாமா அப்படின்ட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் இது பேர் என்ன, எக்ஸலேட்டரா? இதில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் நடந்தே போயிட்டு இருக்கு. இந்த காலத்தில் நம்மளால பாருங்க, பார்த்த உடனே எப்படி தெரிச்சு ஓடுதாருன்னு. அப்புறம் யாரெல்லாம் இதுக்கு பயப்படுங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு வழியாக ரூம்லாம் எடுத்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்தோம். நல்ல ஹரிஷ். அப்புறம் பார்ட் 3ல அவார்டு வாங்க போறதை காமிக்கிறேன். யாரெல்லாம் பார்ட் 3க்கு வெயிட்டிங்னு கமெண்ட் பாக்ஸில் லவ் யூ சொல்லிட்டு போங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். எனிவே